வாழைக்காயை காயை தாங்க வாங்கிட்டு வந்தேன். இது 2 நாள் கவனிக்காமல் விட்டுட்டேன், நல்லா பழுத்துடுச்சு. பழுத்ததும் ஒரு நல்லதுக்கு தான். இந்த மாதிரி கொஞ்சம் பழுத்த காயை வறுவல் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணிக்கிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, பூண்டு நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கோங்க. இப்போ வாழைக்காயை போட்டு நல்லா கிளறி விடுங்க. 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் நான் போட்டுக்கிட்டேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த செங்காயாக இருக்குதுல்ல, அந்த ஈரத்துலேயே அந்த இது வெந்துடும் நல்லா. ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் மூடி வைக்கணும். அதுக்கப்புறமா ஓப்பன்லேயே விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்களேன். அப்படியே மொறுன்னு வந்துடும். நீங்கள் சமைச்சிட்ருக்குள்ளே ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்ருவீங்க. நான் அப்படி தான் பண்ணேன். அவ்வளோ டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி தயிர் சாதத்து கூட தான் செஞ்சேன். சூப்பராக இருந்துச்சு. சமைச்சிட்ருக்குள்ளே பாதி வானல் காலி ஆயிடுச்சு.